நம்ம சுவிட்சுக்கெல்லாம் காடி எடுப்போம்ல, ஒரு நேரம் வந்து இந்த உளி மாதிரி வச்சு தட்டிக்கிட்டு எடுத்துருந்தோம். இப்போ இதுக்கு வந்து பிளேடு வந்துடும். இதை போட்டு உள்ளே போட்டோம் அப்படின்னோம்னா சுவிட்சுக்கு காடி எடுக்கிறதுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணுற ஜிக்ஸா மிஷின், எலக்ட்ரிக் ஜிக்ஸா மிஷின். டைல் வைப்ரேட்டர். ஸோ இந்த டைல் வைப்ரேட்டருங்கிறது என்ன, நம்ம டைல்ஸ் ஒட்டினோடனே மேலே சாக்கு போட்டு, ஏன்னா ஒட்டுறப்ப ஏர் இருக்குன்னு தட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஏர் வந்து ரிலீஸ் ஆக தட்டுவாங்க. இது ஆன் பண்ணிட்டு இந்த இடத்துல நம்ம ஆன் பண்ணோம்னா தெரியுது இல்லைங்களா, அந்த சத்தம் வந்து கேட்குறது. அதாவது இதில் வந்து ரப்பர் இருக்குங்க. இதை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடியது. இந்த இடம் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் உட்டெல்லாம் இழைக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடியது. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, பிளேடு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான எலக்ட்ரிக்கல் பிளானர். ஆங்கிள் கிரைண்டர், ஓகேங்களா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆங்கிள் கிரைண்டர். இந்த ஆங்கிள் கிரைண்டருங்கிறது என்னன்னா, கிரைண்டிங் பண்ணுற எல்லாமே நீங்கள் உட்டை கட் பண்ணலாம், ஸ்டீலை கட் பண்ணலாம், வேறு எதெல்லாம் நீங்கள் கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, டைல்ஸ் கல் அந்த மாதிரி கட் பண்ணுறது எதெல்லாம் கட் பண்ணுறீங்களோ இதில் போட்டு கட் பண்ணலாம்.